ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தேவிஸ் ஹோம் அண்ட் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஷோவில் பார்க்க போகிற டிஷ் என்னதுன்னா பட்டர் சிக்கன். வாங்க நம்ம இதுக்கு தேவையான செய்யும் பொருட்களையும் செய்யும் முறையும் பார்க்கலாம். நம்ம 4 பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிட்டோம். பட்டர், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சீனி, நம்ம எவாபரேட்டட் க்ரீமாக எடுத்துருக்கோம், ஒரு முட்டை, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கோதுமாவு, அப்புறம் நம்ம கோழி எடுத்துக்கிட்டோம். எலும்புலாம் இல்லாமல் இந்த மாதிரி கோழியை வெட்டி வச்சுக்கலாம். முதல்ல நம்ம கோழியை ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ கோழியோடு சேர்த்து முட்டையை போட்டுடலாம். போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதில் உப்பு சேர்த்து நல்லா குழப்பி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு கோதுமாவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோதுமாவோடு சேர்த்து சோள மாவையும் சேர்த்துக்கலாம். நம்ம வெறும் கோதுமாவை மட்டும் தான் சேர்க்குறோம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கணும். நம்ம இதில் ஒரு முட்டை தான் போட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2 முட்டை கூட போட்டுக்கலாம். இப்போ பட்டர் சிக்கன் செய்யும் முறையை பார்க்கலாம். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடும். நம்ம இப்போ கோழியை பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த கோழியை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கோழி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா கோழியை பொரிச்சு எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம செய்யும் முறையை பார்க்கலாம். இப்போ நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா பட்டர் கரையிற வரலும் வெயிட் பண்ணலாம்.
பட்டர் நல்லா சூடாகட்டும். பட்டர் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம கூடயே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு உரப்பு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ நம்ம தேவையான அளவு சீனியும் சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்து நல்லா நம்ம கிண்டி விட்டுடலாம். இப்போ நம்ம எவாபரேட்டட் க்ரீமரையும் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம பொரிச்சு வச்ச கோழியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். 5 நிமிஷம் ஆச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக கொதி வருது. நம்ம இந்த இதில் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும் போதே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கோழியை நல்லா பொரிச்சிட்டோம். இப்போ நம்ம அது ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் நம்ம செஞ்ச பட்டர் சிக்கன். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.